गाइस இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஒரு ஸ்கூட்டர் மாடல்ல ஆஃப் ரோட் வெஹிக்கிள் பத்தி தான் பார்க்க போறோம். ஆஃப் ரோட்னா உங்களுக்கு ஏற்கனவே நம்ம எக்ஸ்பல்ஸ் வீடியோ போட்டுருந்தோம். சரி, இதுல ஆஃப் ரோடுங்கும்போது மலையிலயும் சரி இல்ல லாங் எவ்வளவு தூரமா இருந்தாலும் சரி இல்ல ஆஃப் ரோடு பக்கம் ஓட்டுற மாதிரி இருந்தாலும் சரி எல்லாத்துக்குமே ஒரு ஃபேமிலி ஸ்கூட்டர் பெஸ்ட்டான ப்ரைஸில் நம்ம இன்றைக்கி அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி, என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவில் இப்போ புதுசாக லான்ச் பண்ண மேஸ்டரோ எட்ஜ் 125ல Xtec மாடல் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கூட இருக்க பெல் பட்டனை டச் பண்ணி வச்சுருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதாங்க நம்மளோட மேஸ்டரோ எட்ஜ் 125 Xtec வண்டி. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு புரிகிற மாதிரினா 4 ஸ்டெப் டெமோ வைஸில் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹெட்லாம்ப் பார்த்தாவே தெரியும். ஒரு மான்ஸ்டருங்கிறது ஒரு ரோபோட் டிசைனில் கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டி பார்த்தாவே வேறு லெவல் லுக்கில் இருக்குது. ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்இடி ஹெட்லாம்ப் கொடுத்துருக்காங்க. எல்இடி ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப்பு ஆல்ரெடி வந்து டெஸ்டினி Xtecல கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே ஆப்ஷன் தான் இதுலேயே கொடுத்துருக்காங்க. லைட்டை பொறுத்தளவு நல்லா உங்களுக்கு ஆன் பண்ணி காமிச்சிடுறேன். ஸோ லைட்டை பொறுத்தளவு பார்த்தாவே தெரியும் 4 லென்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ ஹை பீம் லோ பீமோடு இருக்குது. ஸோ அடுத்ததாக என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட 3D எம்பலம் கொடுத்துருக்காங்க. ஸோ 125ங்கிறது வந்து இங்கே தனியாக மென்ஷன் பண்ணிப்பாங்க, உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அது இல்லாமல் வந்து ஹீரோ கனெக்ட் ஆப்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஹீரோ கனெக்ட் இதோடய வந்துடும். ஸோ அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா சின்னதாக இங்கே LED லைட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கீ ஆன் பண்ணோடனே வந்து இங்கே ஒரு முக்கோண ஷேப்பில் இங்கே வந்துடும். எட்ஜுங்கிறது இந்த டைப்பில் வந்துடும். இந்த வேரியண்ட் வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்த்துருக்க இந்த வேரியண்ட் வந்து ஜெட்எக்ஸ் மாடல்னு சொல்லுவாங்க. ஸோ இதுலேயே 2 வேரியண்ட் இருக்குது, VX ஜெட்எக்ஸ்னு இருக்குது. இது கொஞ்சம் ஸ்போர்ட்ஸ் டிசைனில் விட்டுருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட்டில் அதே மாதிரி டெஸ்டினிக்கு கொடுத்தது ஏதாவது டெலஸ்கோப்பிங் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. முக்கியமானது நான் முதல்லையே சொல்லியிருக்கேன், இது ஆஃப் ரோடு வெஹிக்கிள்னு சொல்லியிருக்கேன். ஆஃப் ரோட்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்கிற மாடலாக இருந்தாலும் சரி எல்லாமே வந்து 10 இன்ச் அலைவில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் வந்து 12 இன்ச் அலைவில் கொடுத்துருக்காங்க, வித் டிஸ்கோட கொடுத்துருக்காங்க. இதை இன்னுமே பெனிஃபிட்னு தான் சொல்லலாம். டிஸ்கோடே வந்திருக்கு உங்களுக்கு. ஸோ ப்ளஸ் அது கூட வந்து ரிஃப்ளெக்டர் கூட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மிரர் வந்து உங்களுக்கு பிளாஸ்டிக் மிரர் தான் இருக்கும். நம்ம டெஸ்டினி Xtecல பார்த்துருந்தோம்னா வந்து உங்களுக்கு சில்வர் கலர் மிரர் கொடுத்துருந்தாங்க. இதில் நார்மல் பிளாஸ்டிக் தான் இருக்கும். ஸோ அடுத்தது வந்து நம்ம ரைட் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ வாங்க. ஸோ ரைட் சைடில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேஸ்டோங்கிறது வந்து எம்பளத்தில் கொடுத்துருக்காங்க. எட்ஜ் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஜெட்எக்ஸ் டிசைனில் ஸ்போர்ட்டி லுக்கில் ரொம்ப பெருசாக கொடுத்து 125 அப்படிங்கிறது இங்கே மேலே எடுத்துப்பாங்க, தெரியுதான்னு பார்த்துக்குங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா மஃப்ளர் கார்டு வந்து சேஃப்டி கார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஹீட்டை வந்து பில்லியன் ரைடருக்கு தராமல் உங்களுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் சேஃப்டியாக தருதுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கப் அடிஷ்னல்லையே கொடுத்துருக்காங்க, பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ரியர் வீல் என்ன இருக்குன்னு அடுத்தது பார்த்துடலாம் வாங்க. ஸோ ரியர் வீல் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூல் டேங்க் வந்து பின்னாடி கொடுத்துருக்காங்க. அதுபோக வந்து உங்களுக்கு டெயில் லேம்ப்பு பின்னாடியே இருக்குது. ஸோ ஃபியூல் டேங்க் எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெட்ரோல் அடிக்க போகிறீங்கன்னா ஒவ்வொரு டைமும் இறங்கி ஏற தேவையில்லை. ஸோ எல்லாமே ஃபீல்வாக்லேயே கொடுத்துருவாங்க. நான் உங்களுக்கு அது டாப் வியூ உங்களுக்கு என்னன்றது காமிக்கிறேன். ஸோ லெஃப்ட் அண்ட் டாப்பில் என்ன இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஸோ லெஃப்ட் வீல் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கிக்கர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, வித் சைடு ஸ்டாண்ட் ஆப்ஷன், இன்ஜின் கட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. வண்டி சைடு ஸ்டாண்டில் இருந்துச்சுன்னா நம்ம செல்ஃப் போட்டால் செல்ஃப் ஒர்க் ஆகாது. ஸோ அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சேம் ரைட்டில் பார்த்தது தான் லெஃப்ட்லி மேஸ்ட்ரோங்கிறது எம்பளத்தில் கொடுத்துருக்காங்க, எட்ஜுங்கிறது வந்து ஸ்போர்ட்டி லுக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ டாப் வியூவில் என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட்டல் மீட்ரு ஃபுல் அண்ட் ஃபுல் டிஜிட்டல் மீட்ரு கொடுத்துருக்காங்க. லுக்கு உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். உங்களுக்கு மேனுவல் செட் எல்லாமே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணோடனே I3S ஃபியூல் ரிசர்வ் லைட்டு MI லைட்டு எல்லாமே இருக்குது. ஸோ RPM கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து இங்கே ஃபியூல் லெவல் கொடுத்துருக்காங்க, இது கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து டேட் ஆஃப் இயர் எல்லாமே இருக்குது. ஸோ இது ட்ரிப் 1 ஆவரேஜ் மைலேஜ் இல்லை அக்யூரேட்டாக கொடுத்துருவாங்க. நம்ம ஒரு 30 to 50க்குள்ளே போனால் உங்களுக்கு என்ன மைலேஜ் வருது, இல்லை 30 கீழே வந்தால் எவ்வளோ மைலேஜ் வருது, நம்ம ஓட்டுற கண்டிஷனை பொறுத்து ரோட் சைடு பொறுத்து உங்களுக்கு மைலேஜ் எவ்வளோ கிடைக்குன்னு ஆவரேஜ் மைலேஜ் அதிலே சொல்லிடும். ஸோ ட்ரிப் 2 அதே தான். ட்ரிப் 3யில் என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரிப் 3 கிடையாதுங்க, ப்ளூடூத் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சேம் நான் ஆல்ரெடி இதுலேயே தான் சொல்லியிருந்தேன். ஹீரோ ரைடர் ஆப் வச்சு கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வச்சுக்கக்கூடிய ஹீரோ ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட்டோ அதோட கொடுத்து நமக்கு ஆட்டோமேட்டிக் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் என்னென்னா ப்ளூடூத் ஆப்ஷன் இருக்குது, வித் உங்களுக்கு GPS வித் நேவிகேஷனோடு இருக்குது. ஸோ இங்கேருந்து நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்க, அது ரீச் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே எல்லாமே காமிச்சு கொடுத்துரும். சேம் மொபைலில் நம்ம யூஸ் பண்ணுறத விடவே உங்களுக்கு வந்து இதில் நல்ல ஒரு பெட்டரான ஆப்ஷனாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ அடுத்தது வந்து உங்களுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் மைலேஜ் ஆப்ஷன் இதிலே கொடுத்துட்றாங்க. ஸோ அடுத்தது கீ செட்டில் பார்த்துடலாம். ஸோ சாவி ஆன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஆஃப் சீட் ஓப்பன் நார்மல் லெஃப்ட் சைட்லேயே வந்துடும்.
ஃபியூல் லெவல் உள்ளே அழுத்தி ரைட் சைடு திருப்பினா ஃபியூல் லெவல் வந்துடும். நான் ஃபியூல் லெவல் காமிச்சிட்றேன். ஸோ பார்த்தாவே தெரியும், நம்ம ஒரு மூடி மாதிரி இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிட்டு ஃபியூல் அடிச்சிடலாம். ஸோ இது 5.5 லிட்டர் கெப்பாசிட்டி மாடல். நான் 5 லிட்டர் அடித்தாவே பெட்டர் தான் இருக்கும். ஸோ சீட்டு ஓப்பன் பண்ணி சீட்டுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ சீட்டுக்குள்ளே ஒரு ஹெல்மெட் வைக்கிற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது. இது நார்மல் ஹெல்த்தி வந்துடும். வித் உங்களுக்கு மொபைல் சார்ஜர் உள்ளேயே கொடுத்துருக்காங்க. பூட் லைட்டு உங்களுக்கு இந்த நேரம் வந்துடும். ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு சொல்லியாச்சு. ப்ளஸ் ஆஃப் ரோடு வெஹிக்கிள்னு கூட உங்களுக்கு ஃபேமிலி பைக்குன்னு சொல்லலாம். எல்லாருமே எதிர்பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வீட்டு யூஸுக்கு தான் அதிகமாக ஸ்கூட்டர் எடுப்பாங்க. ஸோ அதுலேயே ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ் சிலிண்டர் இதில் வைக்கலாமான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக சிலிண்டர் இந்த மாடலில் வைக்கலாம். ஸோ ரொம்பவுமே ஸ்பேஸ் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ரொம்பவுமே அகலமாக கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சிலிண்டர் வந்து தாராளமாக வைக்கலாம். ஸோ எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. நமக்கு எது முக்கியம்னா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ப்ரைஸ் தான் முக்கியம்னு சொல்லலாம். ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது 1,10,000 வருது. ஃபிட்டிங்ஸ் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு 2,000 சேர்ந்து வருது. ஸோ இதுலேயே உங்களுக்கு இன்சூரன்ஸ் இருந்து எல்லாமே வந்துடும். ஸோ அடுத்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா மைலேஜ் வந்து 50 to 55 ஷோராக வருதுன்னே சொல்லலாம். ஏன்னா மற்ற மாடலெல்லாம் போயிட்டா நிறைய பேர் கேட்பாங்க 120cc ப்ரோ இதுக்கு எப்படி நீங்கள் 50 to 55 வருதுன்னு சொல்லலான்னு போட்டு ஸ்கூட்டரை பொறுத்தளவு 50 to 55 ஷோராக வருதுன்னே சொல்லலாம். வெயிட் வந்து உங்களுக்கு 110 கொடுத்துருக்காங்க. ஸோ வண்டியோட ஃபுல் ரிவ்யூ பார்த்தாச்சு. ஷோரூமோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ மறக்காமல் போய் பாருங்கள். லோக்கலில் இருந்தீங்கனாலும் இப்போ ஷோரூம் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா மாடல் எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ தேங்க்யூ.